வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, நாங்கள் வந்து நியூ இயர் ஆஃபரில் வந்து வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தோம். என்ன வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா எல்ஜி வாஷிங் மிஷின் தான். இது வந்து 9 kg வாஷிங் மிஷின். ஸோ நாங்கள் ஆல்ரெடி வச்சுருந்தது வந்து ஐஎஃப்பி. ஸோ அதுக்கு சுவிட்ச் ஆகிறதுக்கு வந்து ஃப்ரண்ட் லோட் தான் ஆல்ரெடி வச்சுருந்தோம். ஸோ சுவிட்ச் ஆகிறதும் ஃப்ரண்ட் லோட்லேயே வாங்கினோம். நல்லாவும் இருக்கணும், கொஞ்சம் ஹெவி. மற்ற வாஷிங் மிஷினோட இந்த வாஷிங் மிஷின் எந்த வகையில் டிஃப்ரெண்ட்டாக வருதுன்னு பார்த்திங்கன்னா, இது டேரக்ட் ரன் மோட்டர். எப்படின்னா ட்ரம்மும் மோட்டரும் வந்து அட்டாச் ஆகியே வரும். இப்போ நாங்கள் பழைய வாஷிங் மிஷின்லலாம் எப்படின்னா பெல்ட்டால் ரன் ஆகும், நீங்கள் எப்படின்னா கிரைண்டர் மாதிரி ரன் ஆகும். ஸோ அதனால் பெல்ட் வந்து அடிக்கடி லூஸ் ஆகிடும், இத்து போய் பிஞ்சிரும். ஸோ நிறைய செலவு பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நாங்கள் ஒரு ஆஃப்டர் 20 வாஷ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு வாஷு. அது இல்லாமல் இதில் வந்து ஃபோன்லேயே எனேபிள் ஆனும் ஆஃபும் பண்ணிக்கலாம். இதோட பையிங் லிங்க்கை வந்து நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். டுவல் கிளாஸ் வேறு தராங்க. இதில் வெள்ளை பிளாஸ்டிக்கும் உள்ள கண்ணாடி கிளாஸும் வரும்.